ஹலோ, நான் தான் உங்கள் குமரி காவலன். இன்றைக்கி நம்ம பாட்டி வைத்திய நிகழ்ச்சியில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மஞ்சள் பால். அதுக்கு தேவையான பொருட்கள்: பசும்பால், மஞ்சள் தூள், கருப்பு மிளகு, கருப்பட்டி, சிறிது இஞ்சி. நல்லா காய்ச்ச பாலில் ஒரு சிறிய ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு கருப்பு மிளகு, ஒரு சின்ன துண்டு கருப்பட்டி, தேவைப்பட்ட கொஞ்சோண்டு இஞ்சி. இதெல்லாம் நீங்கள் போடும்போது என்ன ஆகும்னா, அது ஆட்டோமேட்டிக்காக உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டிடும். அதனால் உடல் வலி குறையும், ஜலதோஷம் குறையும், உடம்பு முழுவதுமாக ஒரு ரிலீஃப் கிடைக்கும்.